துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியை குரு பகவான் மேஷத்தில் அமர்ந்து 7வது பார்வையாக உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். எனவே நினைத்தது அனைத்தும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். நேச மனப்பான்மை கொண்டவர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவர். பணவரவு ஏற்படுவதற்கான வழிவகைகளை செய்யும். சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். கடல் தாண்டி செல்லும் யோகம் கூட ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஜென்மத்தில் கேது இருப்பதால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டு விலகும். இந்த புரட்டாசி மாதத்திலேயே ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. புரட்டாசி 21ஆம் தேதி மீன ராசிக்கு ராகுவும் கன்னி ராசிக்கு கேதுவும் செல்கிறார்கள். இதுவரை உங்கள் ராசியில் சஞ்சரித்து வந்த கேது விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு இப்பொழுது 6ஆம் இடத்தில் செல்கிறார். 6இல் ராகு இருந்து குரு கேந்திரத்தில் இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் என்பார்கள். எனவே இக்காலம் ஒரு பொற்காலமாகும். பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படும். திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீர்கள். உடன்பிறப்புகளுக்கு மன வாழ்க்கை அமையும். 12இல் கேது சஞ்சரிப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருக்கும் நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் ஏற்பட்டு வந்த மோதல்கள் பூசல்கள் அனைத்தும் மறைந்து ஒரு விதமான நெருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதன் விளைவாக நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு வந்து சேரும். இது யோக காலம் என்பதால் முன்னேற்றம் அதிகரிக்கும். புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி கன்னி ராசியில் புதன் வக்ரம் பெறுகிறார். கன்னி ராசி புதனுக்கு உச்ச வீடாகும். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் வக்ரம் பெறுவது நன்மைதான். சுப விரயங்கள் அதிகரிக்கும். தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு ஆதரவு தருவதாக நண்பர்கள் எடுத்துரைப்பர். தொழிலை பொறுத்தவரை புதிய பங்குதாரர்கள் வந்து இணைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. தொழிலுக்கான கூடுதல் முதலீடுகளை செய்ய கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வெறும் விரயமாக மட்டுமல்லாமல் வருமானம் வந்து உங்களுக்கு செலவும் ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். புரட்டாசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசிக்கு 2, 7 ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் தனஸ்தானாதிபதி ஆவார். தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் தங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் மேலிடத்திலிருந்து பாராட்டும் புகழும் கூட உங்களை வந்து சேரும். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள். இடம் வாங்குவது வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். எதிரிகளின் தொல்லை குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிவகைகள் செய்யும். வளமான எதிர்காலத்திற்கு வழிகூறும் விதத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். புரட்டாசி 28ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எதிர்பாராத விரயங்கள் ஏற்படும். இடமாற்றம் ஊர் மாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படும். பெற்றோரின் உறவில் விரிசல் ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. வாகன பழுதுகளால் வாட்டம் ஏற்படும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். வியாபாரம் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வருமானம் திருப்தி தரும். மாணவ மாணவிகள் படிக்கும் நேரத்தை அதிகப்படுத்தினால் மதிப்பெண் கூடுதலாக கிடைக்கும். பெண்களுக்கு பொருளாதாரம் திருப்தி தரும். வாழ்க்கை பாதையில் இருந்த குறுக்கீடு அகலும். தடைப்பட்ட சுப காரியங்கள் கைகூடி வரும். இம்மாதம் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது தங்களுடைய மேன்மைக்கு வழிவகுக்கும் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.